Okay, students, in this class we are going to see the civil war and its social significance. So what is civil war? First of all, we are going to see what is civil war. Civil war is a war which happens inside the country between two groups, okay, which happens inside the country. Or country ku or naatukku ullala nadakkakudiya war da civil war. So this subject is social history of England. ஸோ இங்கிலாண்டில் அந்த நாட்டுக்குள்ளே நடந்த வார் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கல்மினேஷன் ஆஃப் கோல்டு வார். கோல்டு வார் மீன்ஸ் கொஞ்சம் சண்டை அப்படியே வந்துட்டு சின்ன சின்ன இஷ்யூஸ் மட்டும் வந்துட்டே இருக்குது. அந்த இஷ்யூஸ் பெருசாகி அது ஒரு பெரிய வாரம் மாறுது பிட்வீன் கிங் அண்ட் த பார்லிமெண்ட். ஸோ த டூ பார்ட்டிஸ் ஆர் ஒன் இஸ் கிங், த அதர் இஸ் பார்லிமெண்ட். ஃபார் நியர்லி ஃபோர் டிகேட்ஸ், நான்கு, விச் மீன்ஸ் நான்கு வருடங்களாக இது நடந்துட்டு இருக்கு. ஸ்டார்டிங் ஃப்ரம் 1603லேருந்து இது ஸ்டார்ட் பண்ணி நடந்துட்டு இருக்கு. ஸ்டுவர்ட் கிங் ஜேம்ஸ் த ஃபர்ஸ்ட் அசன்ட் த த்ரோன் ஆஃப் இங்கிலாந்து. ஸோ ஜேம்ஸ் த ஃபர்ஸ்ட் ஹூ கேம் இன் டு த த்ரோன் ஆஃப் இங்கிலாந்து, ஹீ பிகேம் த பிரின்ஸ் ஆஃப், சாரி, கிங் ஆஃப் இங்கிலாந்து. தென் த இஷ்யூ, what is the issue of civil war is who should be more powerful. This is the important point of civil war, who should be more powerful, king or the parliament. This civil war is the important question, 10 mark question. Definitely they ask second unit la irundhu vara 10 mark question, civil, what is civil war da. So the main motive of the civil war is who should be more powerful, king powerful ah parliament powerful ah abingiradhu da civil war. Then resolved in favor of the parliament, so it concluded in the favor of the parliament. So who wins civil war? Parliament wins civil war. Parliament la civil war ah win pannanga. Okay, the theory of divine rights of the king was put into cold storage. Divine right of king means ஒரு நாட்டில் கிங் இருக்காருன்னா அவர் தான் எல்லா ரைட்ஸுமே வச்சுட்டு இருக்குது. அந்த இது வந்து இந்த சிவில் வாரோட முடிஞ்சிருச்சு. அது வரைக்கும் கிங் தான் வந்து ஒரு நாட்டோட எல்லா அதிகாரத்தையும் கையில் வச்சுட்டு இருந்தாரு. ஆப்வியஸ்லி பார்லிமெண்ட் வின்ஸ் த வார், ஸோ இட் டேர்ன்ஸ் இன் டு த ஹேண்ட் ஆஃப் பார்லிமெண்ட். த கண்ட்ரி டேர்ன்ஸ் இன் டு த ஹேண்ட் ஆஃப் பார்லிமெண்ட். ஸோ பார்லிமெண்ட் அதுக்கப்புறம் ரூல் பண்ணுறாங்க. கிங்கோட ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளின்னு சொல்கிற அளவுக்கு சிவில் வார் this happened. Frequent fought with between king and the James, the king James the first is the king who was involved in civil war. So frequent fought between king James the first and parliament, இவங்க ரெண்டு பேருக்குள்ளால எப்பவுமே ஒரு சண்டை நடந்துட்டே இருக்கும். The king followed the policy of compromise. King வந்து compromise, he made some compromise with parliament. Matters came into the crisis when his son Charles the one came through. So who was the son of King James the one? Charles the one. Charles the one was the son of James the one. So Charles the one was the son of James the one. So Charles the one, when we see the king James the one stubborn and self-willed king, he is very stubborn, romba adamant ana oru pidivadamana oru king, break rather than bend. Oru sila edathila valanchi kuduthu ponum, bent means valaiyirad, oru sila edathila valanchi kuduthu ponumna இவர் வளைஞ்சு கொடுக்க மாட்டார், அதை பிரேக் பண்ணுவார். ஜஸ்ட் அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வளைஞ்சு கொடுக்கணுங்கிற தேவையில்லை. திஸ் ஆட்டிடியூட் மேட் அ ஓப்பன் கான்ஃப்ளிக்ட், ஒரு ஓப்பனான சண்டை பிட்வீன் கிங் அண்ட் பார்லிமெண்ட்டுக்குள்ளே வந்துருச்சு. தென் ஹீ இஸ் த ஜேம்ஸ் த ஃபர்ஸ்ட், திஸ் இஸ் ஜேம்ஸ் த ஃபர்ஸ்ட். தென் சார்ல்ஸ் த ஒன், ஹூ இஸ் சார்ல்ஸ் த ஒன்? ஜேம்ஸ் த ஃபர்ஸ்ட் ஒன்னோட சண்டை யார்? சார்ல்ஸ் த ஒன். ஓகேவா? Always need of money, he always wants money. So dissatisfied his first parliament, first parliament ivar aachi vandadukaprama irunda parliament ivarku pidikala, he levied taxes, neriya tax
மக்கள் மத்தியில் போட்டார். ஏன்னா ஆப்வியஸ்லி இஃப் அ கிங் நீட்ஸ் மோர் மணி, ஒரு கிங்குக்கு நிறைய மணி தேவைப்பட்டால் ஹீ மேட் டாக்ஸஸ், டாக்ஸஸ் அமௌங் பீப்புள், பீப்புள்னால டாக்ஸ் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஓகே, ஸோ ஹீ வோக்ட் செகண்ட் பார்லிமெண்ட். ஸோ ஃபர்ஸ்ட் பார்லிமெண்ட் வந்து ஃபெயிலியர், ஸோ ஹீ கால் செகண்ட் பார்லிமெண்ட். ஸோ செகண்ட் ஃபவுண்ட் இட் மோர் ரிகாலிட்டேரியன்ட் தேன் த ஃபர்ஸ்ட். ஃபஸ்ட்டை விட செகண்ட் பார்லிமெண்ட் ஹோஸ்ட்டு, அதனால இவருக்கு செகண்ட் பார்லிமெண்ட்டும் பிடிக்கல. ப்ரெஸ்ட் பை சர்க்கம்ஸ்டான்சஸ் அகெயின் பீப்புள் ஆர் டெல்லிங் கிங் தட் யூ ஷுட் கால் பார்லிமெண்ட், வித்தவுட் பார்லிமெண்ட் யூ குடன் ரன் த கண்ட்ரி. ஸோ பார்லிமெண்ட் இல்லாமல் ஒரு நாட்டை வந்து வழிநடத்த முடியாது அப்படின்னு மக்கள் சொன்னதுனால, அந்த சர்க்கம்ஸ்டான்சஸால ஹீ கால்டு தேர்ட் பார்லிமெண்ட் இன் 1628. This parliament made petition of rights. This parliament ஒரு petition of rights அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க, மனுஷனோட பேசிக் ரைட்ஸ் பற்றி. அக்கார்டிங் டு திஸ் சார்ட்டர் அக்கார்டிங் டு திஸ் இந்த petition of rights படி என்ன அப்படின்னா, ஹீ வாஸ் நாட் அலவ் டு ரைஸ் மணி வித்தவுட் த கன்சென்ட் ஆஃப் த பார்லிமெண்ட். கிங் குடன் டேக் ஈவன் 1 rupees ஃப்ரம் த கஜானா. நாட்டோட பணத்தில் இருந்து கிங் 1 rupee கூட பார்லிமெண்ட்டை கேட்காம எடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த பெட்டிஷன் ஆஃப் ரைட் சார்ட்டரோட திட்டம். ஸோ ஃபைனலி ஹிஸ் டிசால்வ்டு த பார்லிமெண்ட். ஹி ஆல்சோ, ஸோ தேர்ட் பார்லிமெண்ட்டும் என்ன பிடிக்கல அப்படின்னு ஹீ டிசால்வ்டு கலைச்சி விட்டுட்டார். ஓகே, தென் ஹீ இஸ் த சார்ல்ஸ் த ஒன். ஓகே, தென் ஷிப் மணி. ஸோ அகெயின் ஹிஸ் ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் டாக்ஸ் இஸ் ship money. For the next 11 years, 1629 to 1640, he ruled without any parliament. Parliament illama king vandu enna pannirukkaru, nada rule pannirukkaru. Civil administration yaar paathirundanga appadina Thomas Wentworth. Important one word, civil administration kavanichittirundathu yaaru? Thomas Wentworth. Then ecclesiastical affair, which means religious oriented, matha sambandhamana vishayatha naatla paathirundathu Archbishop Laud. Okay, then Thomas went forth gave advice to Charles about raising ship money. கப்பலுக்கு கோஸ்டல் ஏரியாஸ் இருக்குல்ல, அங்கே வந்து கப்பல் வந்து போகும்ல, அதுக்கு வந்து டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறது தான் ஷிப் மணி. ஸோ தாமஸ் வென்ட் வர்த் கேவ் அட்வைஸ் டு கலெக்ட் மணி விச் வாஸ் ட்ராப்ட் அண்ட் பிக்அப்ட் திங்ஸ் வென் இன் போர்ட். த ஷிப் ஷுட் பே சம் டாக்ஸஸ் டு த கவர்மெண்ட். If any ships are, it doesn't matter, it should pay money in the port and then it take off that things. So this happened in coastal areas. So coastal area la nadandha or important thing da inda ship money abingiradhu. Idu makkalukku romba kashtam, ovvoru ship varumbodhu ipdi money kudukonu abina people get thidin or tax podumbodhu makkal ella vandu romba tension aiduvaangalla adhu da. Now the king collect entire country. First வந்து ship money அப்படின்னு சொல்லிட்டு ஹோஸ்டல் ஏரியா மக்கள்கிட்ட மட்டும் ஷிப் அந்த தேவைக்கு இந்த தேவைக்குன்னு வாங்கிட்டு இருந்தார். Then he collect entire country. All over the country he collect ship money. திடீர்னு உங்ககிட்ட வந்துட்டு இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து கேட்குறாங்க, பக்கத்து காலேஜில் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அமௌண்ட்டு தேவை, கொஞ்சம் தாங்க அப்படின்னு கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. சேம் திங், ஷிப் மணி ஹோஸ்டல் ஏரியாவில் கலெக்ட் பண்ணுறதே தப்பு. ஓகேவா, நம்ம காலேஜில் மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவை அப்படின்னு உங்கள்கிட்ட கலெக்ட் பண்ணுறதே தப்பு. மற்ற காலேஜுக்கு வேறு ஏதோ ஒரு காலேஜுக்கு வேண்டி உங்கள்கிட்ட கலெக்ட் பண்ணுறது பெரிய தப்பு. அப்படி தான் இதுதான் இந்த கிங் பண்ணார். ஷிப் மணி ஃபர்ஸ்ட் கலெக்டர் ஹோஸ்டல் ஏரியா பீப்புள். ஸோ ஷிப் மணிங்கிறது போர்ட்டில் கப்பல் வந்து போகும்போது கட்டுற அமௌண்ட்டாக தான் இருந்துச்சு. இவர் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் பண்ணி பீப்புள்கிட்ட கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சு. தென் ஹி கலெக்ட் ஃப்ரம் த என்டையர் கண்ட்ரி. தென் பர்ஸ்பைட்டேரியனிசம். பர்ஸ்பைட்டேரியனிசம் இஸ் த ரிலீஜியன், ஒரு மதம் பர்ஸ்பைட்டேரியனிசம். ஓகேவா, சார்ல்ஸ் காட் அ ஃபன்னி ஐடியா இன் ஹிஸ் ஹெட். அவருடைய மண்டையில் ஒரு ஃபன்னி ஐடியா வருது. பர்ஸ்பைட்டேரியனிசம் வாஸ் அ டீப் ரூட்டட் ரிலீஜியன் இன் ஸ்காட்லாண்ட். இன் ஏன்ஷியன் டேஸ் British United Kingdom, United Kingdom means England, Ireland, Scotland. Can you understand? இது தான் வந்து United Kingdoms-ஆக இருந்துச்சு. தென் இங்கிலாந்து வந்து செப்பரேட் ஆனதா, ஸோ அதில் இது செப்பரேட் ஆனதா ஸ்காட்லாண்ட். இவங்களுக்குள்ளால கிங்ஸ் வந்து மாறி மாறி இருப்பாங்க. ஜேம்ஸ் த ஃபர்ஸ்ட் வந்து ஸ்காட்லாண்டோட கிங் தான். ஜேம்ஸ் த ஃபர்ஸ்ட் இருக்கார்ல, அவர் வந்து
ஸ்காட்லாண்டோட கிங் தான். ஆனால் எதுக்கு இங்கே ரூல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, இங்கே குயின் எலிசபெத் டிடன்ட் கெட் எனி மேரேஜ். ஸோ ஒரு கண்டினியூஷன் குயின் எலிசபெத்துக்கு அப்புறம் அவங்க பிள்ளைங்க இல்லாதனால ஜேம்ஸ் த ஃபர்ஸ்ட் ஃப்ரம் ஸ்காட்லாண்ட் ரூல் தி இங்கிலாந்து. ஓகே, இந்த பெர்ஸ்பைட்டேரியனிசம்ங்கிற ரிலீஜியன் டீப் ரூட்டட், அது ஸ்காட்லாண்ட் பீப்புள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது. பட் சார்ஸ் அண்ட் லார்ட் இம்போஸ்ட் ஆங்கிலிக்கன் ரிச்சுவல்ஸ் இன் ஸ்காட்லாண்ட். ஸோ இவங்க அந்த மதத்தை எடுத்து ஆங்கிலிக்கன்ங்கிற மதத்தை வந்து புகுத்துறாங்க ஸ்காட்லாண்டுக்குள்ளே. ஆங்கிலிக்கன் செரிமனிஸ் ப்ரொடியூஸ்ட் எ ரியாட். ரியாட் மீன்ஸ் கலவரம். ஸோ ஆங்கிலிக்கன் மதம் உள்ளே போனது மக்கள் எல்லாம் கலவரம் பெருசாக வெடிக்க ஆரம்பிச்சு. நாட் ஹேவிங் எனஃப் சோர்சஸ் டு ஃபைட் அட் த ரிபர், சார்ல்ஸ் மேட் பீஸ் இன் பீஸ் வித் ஸ்காட்லாண்ட். ஸோ சார்ல்ஸுக்கு சண்டை போடுறதுக்கு தேவையான சோர்சஸ் கிடையாது. ஸோ ஹீ மேட் அ காம்ப்ரமைஸ் வித் ஸ்காட்லாண்ட். ஓகே, தஸ் பெர்ஸ்பைட்டேரியனிசம் ஒன்ஸ் அகெயின் பிகம் த நேஷனல் ரிலிஜியன் ஆஃப் ஸ்காட்லாண்ட். ஸோ வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணிட்டார், கடைசியில் பெர்ஸ்பைட்டேரியனே ஸ்காட்லாண்டோட நேஷனல் ரிலிஜனாக மாற்றிட்டார். ஸோ இப்படி கடைசியில் இது வந்ததுக்கு ஃபஸ்ட்டில் இருந்து அது அப்படியே இருந்திருக்கலாம் இல்லையா? ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து இங்கே தேவையே இல்லாத ஒன்று. ஸோ இதுதான் சார்ல்ஸ் த ஒன் ஒரு கிங் பண்ணுற பெரிய தப்பு. கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? தென் லாங் பார்லிமெண்ட். ஓகே, இந்த வித் த டைட்டில் யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் லாங் பார்லிமெண்ட். அகெயின் சார்ல்ஸ் த ஃபர்ஸ்ட் சார்ல்ஸ் த ஃபர்ஸ்ட் கிரியேட்டட் த்ரீ பார்லிமெண்ட்ஸ். Can you understand? So now, long parliament. Charles was convinced to only solution for his problem, so calling a parliament. So, நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, இதுக்கெல்லாம் நம்ம தீர்வு காணணும்னா என்ன பண்ணணும், பார்லிமெண்ட்டை கால் பண்ணணும். அவங்க வந்துட்டாங்க, அவங்கள உருவாக்கிட்டோம் அப்படின்னா பார்லிமெண்ட்டை எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவாங்கன்னு நம்பினார். ஸோ இன் ஹிஸ் பர்சனல் ரூல் வித் லாஸ்ட் 11 இயர்ஸ் ஹி ஒர்க்ட் பார்லிமெண்ட் 1640. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், லாங் பார்லிமெண்ட் வந்த இயர். This parliament set for such time, so it's called long parliament. So இவர் ஆல்ரெடி த்ரீ பார்லிமெண்ட்ஸை கூட்டியிருக்காரு. அந்த மூணு பார்லிமெண்ட்டுமே நிறைய வருஷம் இருந்ததில்ல. ஸோ கடைசியாக கூட்டிகிட்டு வந்த பார்லிமெண்ட் நிறைய வருஷம் இருந்தது. இட் அக்ரோசி ஆட்டிடியூட் கிங் அண்ட் ஹிஸ் ஃபேவரட்ஸ் லைக் தாமஸ் வென்ஃபோர்த், ஆர்ச் பிஷப் லார்ட். ஸோ லாங் பார்லிமெண்ட் ஸ்ட்ராங்லி அகெயின்ஸ்ட் கிங். கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? இட் ஸ்ட்ராங்லி அகெயின்ஸ்ட் கிங். ஸோ ஆப்வியஸ்லி இட் எக்ஸிக்யூட்டட், நாடு கடத்துகிறாங்க யார, கிங்குக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கள. கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ பார்லிமெண்ட்டுக்கும் கிங்குக்கும் ஒரு பெரிய சண்டையை வந்தாச்சு. ஸோ இந்த ரெண்டு பேரும் கிங்குக்கு நல்லா சப்போர்ட் பண்ணவங்க, சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன்லேயும் ரிலீஜியஸ் விஷயத்துலேயும் ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து நாடு கிடையாது. இந்த லாங் பார்லிமெண்ட் டொமினேட்டட் பை பியூரிட்டன்ஸ். பியூரிட்டன்ஸ் இஸ் த அனதர் ரிலீஜியன் இன் இங்கிலாந்து. இங்கிலாந்தில் இருந்த ஒரு ரிலிஜியன் தான் என்னென்னா பியூரிட்டன். ஓகே, தென் இங்கிலாண்டோட மெயின் ரிலிஜியன் வந்து பியூரிட்டன் கிடையாது. கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? இங்கிலாண்டோட மெயின் ரிலிஜியன் என்னென்னா ரெஃபர்மேஷன். ரெஃபர்மேஷன் மீன்ஸ் சர்ச் ஆஃப் இங்கிலாண்ட். அதுதான் இங்கிலாண்டோட நேஷனல் ரிலிஜியன் மாதிரி. இது வந்து பியூரிட்டன் தான் இருந்துச்சு. தென் ராயலிஸ்ட், the whole nation into two groups. So obviously long parliament made a conflict with king. Long parliament ku king ku periya clash aayiduchu. So what happened, the whole nation divided into two groups, the people who are supporter king, the people who are supporting parliament. Then supporters of the king avangalukku or peru vachanga, royalist, ராயல் பீப்புள். ஓகேவா, கிங்குக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க ராயலிஸ்ட் ஆர் கவாலியர்ஸ். தென் ராயலிஸ்ட் பார்த்தீங்கன்னா நோபல்ஸ் இருப்பாங்க, வெல்த்தி பீப்புள் இருப்பாங்க, கிளாஜிஸ். தென் ஃபேமஸ் யூனிவர்சிட்டியில் படித்த ஆக்ஸ்ஃபோர்ட் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் படித்தவங்கலாம் கிங் கீழே இருந்தாங்க. தென் ரோமன் கேத்தலிக்ஸ் எங்கே இருந்தாங்க அப்படின்னா சைடு ஃபார் கிங்ஸ். ஏன் அப்படின்னா கிங்கோட சைடில் இருந்தாங்க. ஏன் அப்படின்னா த குயின் வாஸ் அ ரோமன் கேத்தலிக். சார்ல்ஸ் த ஒன் பீரியடில் குயின் யார், ரோமன் கேத்தலிக். ஸோ கிங் வாஸ் டாலரண்ட் டுவோர்ட்ஸ் தம். ஸோ கிங் வந்து ரோமன் கேத்தலிக்ஸை ஒன்றுமே வந்து பெருசாக டிஸ்டர்ப் பண்ணலை. ஸோ ஆப்வியஸ்லி ரோமன் கேத்தலிக்ஸ் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, அவங்களும் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ராயலிஸ்ட்டுக்கு. இவங்க தான் ராயலிஸ்ட். ஓகேவா, திஸ் பீப்புள் ஆர் ராயலிஸ்ட். தென் ரவுண்ட் ஹெட்ஸ், ரவுண்ட் ஹெட்ஸ் த பீப்புள் ஹூ ஆர் சப்போர்ட்டிங் த பார்லிமெண்ட் வேர் கால்ட் ரவுண்ட் ஹெட்ஸ். ஸோ ஆப்வியஸ்லி பீப்புள் ஹூ ஆர் சப்போர்ட்டிங் கிங் ஆர் கால்ட் ராயலிஸ்ட், த பீப்புள் ஹூ ஆர் சப்போர்ட்டிங் பார்லிமெண்ட் ஆர் கால்ட் ராவுண்ட்ஹெட்ஸ். ராவுண்ட்ஹெட்ஸ் வயர் ஃப்ரீ ஹோல்டர்ஸ், மர்ச்சன்ட்ஸ், ஷாப்கீப்பர்ஸ் ஆஃப் த டவுன். ஸோ அதை தவிர இருக்கே மற்ற எல்லாருமே
நாட்டில் வந்து வணிகம் பண்ணுறவங்க, ஏன்னா அவங்க நிறைய டேக்ஸ்னால இந்த கிங்கால் கஷ்டப்பட்டுருக்காங்க இல்லையா. ஸோ ஆப்வியஸ்லி இந்த மர்ச்சன்ட்டு, இந்த வணிகர்கள் எல்லாம் யாருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, பார்லிமெண்ட்டுக்கு தான். ஓகேவா? ஸோ ஆல் ப்ரொட்டஸ்டன்ட், ப்ரொட்டஸ்டன்ட் தான் இங்கிலாண்டோட நேஷனல் ரிலிஜியன், சர்ச் ஆஃப் இங்கிலாந்து, பியூரிட்டன்ஸ், இதெல்லாமே வந்து இங்க தான். தென் நான் கன்ஃபர்மிஸ்ட், இதுவும் ஒரு ரிலிஜியன் தான். தென் முன்சிபல் கார்பரேஷன்காரங்க, தென் ஹவுஸ் ஆஃப் காமன். ஸோ ஹவுஸ் ஆஃப் காமன், ஹவுஸ் ஆஃப் லார்ட் அண்ட் ஹவுஸ் ஆஃப் காமன், டூ ஹவுசஸ் ஆர் தேர் இன் பார்லிமெண்ட். யூஸ்வலி பார்லிமெண்ட் ஹேஸ் டூ ஹவுசஸ். First is House of Lord, Lord, L-O-R-D, House of Lord, Lord means இது இங்கே தான் ராயலிஸ்ட், லார்டு. ஹவுஸ் ஆஃப் காமன் மீன்ஸ் காமன் பீப்புள், இவங்க எல்லோரும் யார் தான் சப்போர்ட் பண்ணுங்க, ரவுண்ட்ஸ். தீஸ் பீப்புள் ஆர் லீட் பை சம் ஆஃப் த மைட்டி ஏர்ல்ஸ் அண்ட் லார்ட்ஸ். ஏர்ல்ஸ் அண்ட் லார்ட்ஸ்னால் கிங்கு கீழே இருக்கவங்க, கொஞ்சம் கிங்கோட ரிலேட்டிவ்ஸ், தென் குட்டி குட்டி இடத்த ரூல் பண்ணுறவங்க, இவங்க தான் ஏர்ல்ஸ் அண்ட் லார்ட்ஸ். ஸோ ஒரு சில இயர்ஸ் அண்ட் லார்ட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, ரவுண்ட் ஹெட்ஸுக்குள்ளால வராங்க. கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? வீடியோ சப்போஸ் புரியலை அப்படின்னா திரும்ப ஒரு டைம் பாஸ் பண்ணி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக இந்த கொஸ்டின் 10 மார்க்கு கண்டிப்பாக வரும். ஓகே, தென் தீஸ் பீப்புள் ஆர் ரவுண்ட் ஹெட்ஸ். இவங்க ஹெல்மெட் பார்த்தீங்களா, ரவுண்டாக இருக்குது. தட்ஸ் வாட் தி கால் திஸ் ரவுண்ட் ஹெட்ஸ். ஓகே, தென் சிவில் வார். ஸோ ஃபைனலாக அந்த சிவில் வார் வந்துச்சு. ஸோ ஆப்வியஸ்லி யூ கெட் சம் ஐடியா, the civil war happened between two groups, king and parliament. So king is support பண்றவங்க royalist, obviously parliament is support பண்றவங்க roundheads. So the civil war between royalist and whom? Roundheads. So 1648 Charles in 1648 the civil war get into serious, ஒரு சீரியஸ் இஷ்யூவாக மாறுது. சார்ல்ஸ் வந்து ஆக்ஸ்போர்டில் போய் அங்கே இருந்த ஒரு மிலிட்ரி ஆப்ரேஷன் ஒன்று நடத்துகிறாரு, பிளான்ட் ட்ரிபிள் அட்டாக், ஒரு ட்ரிபிள் அட்டாக் ஒன்று நடத்துகிறாரு. ஃப்ரம் லண்டனில் நார்த் சைடு, ஈஸ்ட்டு, சவுத் சைடு, எல்லா இடத்துலேருந்தும் அட்டாக் பண்ணுற மாதிரி. பட் இட் கெட்ஸ் ஃபெயிலியர். ஸோ ஃபர்ஸ்ட் டே கிங்கோட சைடு ஃபெயிலியர் ஆகிடுது. தென் ரவுண்ட் ஹெட்ஸ், இவங்களோட லீடர் யாருன்னா பைம். ஓகேவா? பைம் அக்ரிமெண்ட் வித் ஸ்காட்ஸ். ஸோ ஸ்காட் பீப்புளோட உதவியை நாடுறாரு. ஏன் ஸ்காட் பீப்புள் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க சிவில் வாரில்? ஸ்காட் பீப்புள் ஏன் பார்லிமெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? இந்த கொஸ்டின் கண்டிப்பாக எங்கே கேட்பேன் அப்படின்னா, லைவ் செஷனில் கண்டிப்பாக அதை கேட்பேன். ஏன் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, பர்ஸ்பைட்டேரியனிசம் அப்படிங்கிற அவங்களுடைய ரிலீஜியனை கிங் வந்து மாற்றினார் இல்லையா. ஸோ அந்த கடுப்பில் இவங்க யார் பக்கம் போய் சேர்றாங்க அப்படின்னா, பார்லிமெண்ட்டோட சைடு. தென் ஆலிவர் க்ரோம்வெல், ஆலிவர் க்ரோம்வெல் இஸ் ஆர்கனைஸ்டு பார்லிமெண்ட்ரி ஆர்மி. பார்லிமெண்டரி சைடில் வந்து க்ரோம்வெல் தான் ஹெட்டாக இருக்கிறாரு, பைன் வந்து லீடராக இருக்காரு, இவர் தான் மெயின் ஹெட்டாக இருக்காரு. த நியூ ஆர்மி கன்சிஸ்டிங் 20,000 மென் வித் ஃபயர்ஃபாக்ஸ் அஸ் கமாண்டர் இன் சீஃப் வாஸ் கால்ட் நியூ மாடல் ஆர்மி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாட் இஸ் நியூ மாடல் ஆர்மி? பொன்வேடில் கேட்பேன். நியூ மாடல் ஆர்மி இஸ் கிரியேட்டு, நியூ மாடல் ஆர்மி இஸ் எ நியூ ஆர்மி விச் கன்சிஸ்டிங் 28,000 மெம்பர்ஸ், 20,000 பேரை வச்சு ஃபயர்ஃபாக்ஸ் அப்படிங்கிறவர் வந்து கமாண்டர் இன் சீஃப், படைத்தளபதியாக போட்டது தான் நியூ மாடல் ஆர்மி. ஓகே, தென் 1645 த நியூ மாடல் ஆர்மி டிஃபீட்டட் சார்ல்ஸ். சார்ல்ஸ் வந்து நியூ மாடல் ஆர்மி டிஃபீட் பண்ணுது. ஸோ ஆப்வியஸ்லி கிங்கோட சைடு எப்போவுமே அட்டர் ஃபெயிலியர் ஆகிடுது. பேசாமல் அவர் வந்து ஸ்காட்லாண்டை நோண்டாமல் இருந்திருந்தாங்கன்னா ஸ்காட்லாண்டு கூட இங்கே இருபடி இருக்க மாட்டாங்க, சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. தென் ப்ரைட்ஸ் பர்ச், த பார்லிமெண்ட் வாஸ் மோஸ்ட்லி பர்ஸ் பைட்டேரியன். இன் 1648 கர்னல், இது கொலோனல் அப்படின்னு படிக்கக்கூடாது, இது என்னன்னு படிக்கணும்னா கர்னல். ஓகேவா? சாரி, திஸ் இஸ் கர்னல். கர்னல் தாம்ஸ் ப்ரைட் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஸ்டாண்ட் அட் த என்ட்ரன்ஸ் ஆஃப் த ஹவுஸ் ஆஃப் காமன். நமக்கு இப்போ லோக்சபா ராஜ்யசபா இருக்குல்ல, அது மாதிரி அதில் தான் ஒன்று தான் என்னென்னா, ஹவுஸ் ஆஃப் காமன் டேர்ன்ட் அவே பர்ஸ்பைட்டேரியன் மெம்பர்ஸ், 130 மெம்பர்ஸ். ஸோ கர்னல் தாமஸ் ப்ரைடுங்கிறவர் வந்து ஹவுஸ் ஆஃப் காமனோட ஃப்ரெண்டில் நின்றுட்டு நிறைய பேரை வந்து இவருக்கு மெம்பர் ஆக்குறாரு. ஓகேவா? இவரோட மெம்பராக மாற்றுறாரு, இந்த பார்லிமெண்ட் சைடு மாற்றுறாரு. ஸோ திஸ் ஈவெண்ட்டோட பேர் தான் என்னென்னா ப்ரைட்ஸ் பர்ச். இவர் நிறைய பேரை மாற்றினதுனால நிறைய பேர் இங்கே பர்ஸ் சாரி
பார்லிமெண்ட் சைடு கொண்டு வந்ததுனால இவர் வந்து ப்ரைட்ஸ் இது இந்த நடந்த விஷயங்களை ப்ரைட்ஸ் போச்சு அப்படின்னு சொல்கிறோம். தென் த அசம்பிளி வாஸ் ரிமைன் மெம்பர்ஸ் ஆஃப் த பார்லிமெண்ட் கால்ட் ரம்ப். ஸோ இவர் பக்கம் வந்தவங்க தவிர்த்து மற்ற இருக்கவங்களோட பேர் தான் அது ரம்ப். ஓகேவா? இவருக்கு கர்னல் தாமஸ் ப்ரைடுக்கு சப்போர்ட் பண்ணாதவங்க பேர் ரம்ப், அவருக்கு சப்போர்ட் பண்ணவங்க பேர் இன்னும் போடல. ஓகே, தென் ரம்ப் பாருங்கள் யாருக்கு, தாமஸ் கர்னலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாதவங்க. ரம்ப் செட் அப் ஹை கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் கன்சிஸ்டிங் 67 மெம்பர்ஸ். த ட்ரையல் பிகின் வெஸ்ட்மினிஸ்டர் ஹால். வெஸ்ட்மினிஸ்டர் ஹாலில் 67 பேரை வச்சு இவங்க ஒரு கோர்ட் ஒன்று உருவாக்குறாங்க. த டெத் சென்டென்ஸ் டு பி ரீட் டு அவுட் டு கிங் பை ஜான் பர்ச் பர்ட்ஷா. ஜான் பர்ட்ஷாங்கிறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆக்சுவலி ரம்ப் அப்படின்னா யார் அப்படின்னா, பார்லிமெண்டில் இருக்கக்கூடிய மக்களில் ஒரு கூட்டத்தினர். கேன் அண்டர்ஸ்டாண்ட், திஸ் வாஸ் த குரூப் ஆஃப் பீப்புள் ஹூ ஆர் இன் பார்லிமெண்ட் ஹூ ஆர் ரவுண்ட் ஹெட்ஸ். ரவுண்ட் ஹெட்ஸில் ஒரு குரூப் தான் ரம்ப். ஓகேவா? இவங்க வந்து கிங்குக்கு வந்து அந்த நீதி வழங்குற இடத்துல போயிட்டு கிங்க்கு வந்து ஜான் பிராட்ஷா அப்படிங்கிறவர் வந்து பிரசிடெண்ட், கோர்ட் பிரசிடெண்ட் வந்து கிங்கை வந்து தூக்கில் போட சொல்லிட்டார். தென் கன்க்ளூஷன், டிஃபீட் அண்ட் டெத் ஆஃப் கிங் த கவாலியர் லாஸ் தேர் பார். ஸோ ராயலிஸ்ட்டும் ராயலிஸ்ட் அப்படியே அழிஞ்சு போயிட்டாங்க, ஏன்னா அவங்க வந்து சிவில் வாரில் தோற்று போயிட்டாங்க இல்லையா. தஸ் பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸி இன் இங்கிலாந்து. ஸோ மக்களாட்சி சக்சஸ்ஃபுல்லாக இங்கிலாந்துக்குள்ளால வந்தாச்சு. த இயர் ஆஃப் ஸ்ட்ரகிள் பிட்வீன் கிங் அண்ட் த பார்லிமெண்ட் வாஸ் த பீரியட் ஆஃப் பியூரிட்டன். ஸோ இந்த பீரியடில் தான் பியூரிட்டன் அப்படிங்கிற ஒரு புது ரிலீஜியன் உள்ளே என்றாகுது. பியூரிட்டன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, பைபிளை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணக்கூடியவங்களோட அந்த மதத்துக்கு பேர் தான் பியூரிட்டன். கிறிஸ்டியனில் உள்ள இன்னொரு மதம். ஓகேவா? தென் சிவில் வார் பிகின் ஆஃப் த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஆஃப் த இங்கிலாந்து. ஸோ இது ஒரு பெரிய சேஞ்சஸை கொண்டு வந்திருக்கு. இங்கிலாந்துக்குள்ளே பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வர்றதுக்கு காரணம் சிவில் வார் தான். அந்த சிக்னிஃபிகன்ஸ் இன்னாகரேட்டட் ரெவல்யூஷனரி சேஞ்சஸ் செட்டில்டு பை க்ளோரியஸ் ரெவல்யூஷன். அதுக்கப்புறமா ஒரு புரட்சி வருது, க்ளோரியஸ் ரெவல்யூஷன் இன் 1668 ஆஃப்டர் சிவில் வார். கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் 10 மார்க் க்வெஸ்சன். யூ ஹாவ் டு ஸ்டடி, வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸ்டடி வெல், தேங்க்யூ.